Hello friends, நான் ஃபார் நீங்கள் பார்த்து மாஸ்டர் டெக்னிக்கல் சேனல். ஆஃப்டர் லாங் டைம் ரொம்ப நாள் கழித்து ரொம்ப மாதங்கள் கழித்து ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பின்னாடி பார்த்துருப்பீங்க JBLோட PartyBox 120 இந்த ஸ்பீக்கர் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ரீவியஸ் வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு ஆக்சுவலாக மியூசிக்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம ஹோம் தியேட்டர் ஒரு அன்பாக்சிங் பண்ணியிருந்தோம், சோனியோடது. அப்புறம் 2.1 ஓபேஜோட ஸ்பீக்கர். ஸோ இந்த மாதிரி அப்புறம் TWS மியூசிக் ஹெட்செட், நெக் பேண்ட், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் மியூசிக் ரிலேட்டட் டிவைசஸ் நிறைய அன்பாக்சிங் நம்ம சேனல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக கூட பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அந்த சோனி ஹோம் தியேட்டர் வீடியோலாம் நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் போடுவாங்க. ஏன்னா அதில் ரிவ்யூ நான் நல்லாவே கொடுத்துருப்பேன். அந்த ஸ்பீக்கர் இன்னைக்கு வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். மூவி வாட்சிங்க்கு செம்ம வர்த்தான ஒரு ஹோம் தியேட்டர் அது, சோனியோட ஹோம் தியேட்டர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக லான்ச் ஆன JBLோட இந்த PartyBox 120 நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட அன்பாக்சிங் அண்ட் என்னோட ரிவ்யூ தான் ஆக்சுவலாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் லான்ச் ஆச்சா அப்படின்னா கிடையாது. இந்த இயரோட ஸ்டார்டிங்லேயே இது லான்ச் ஆயிடுச்சு. அரௌண்ட் ஒரு 6 months 7 months ஆயிடுச்சு இந்த ஸ்பீக்கர் லான்ச் ஆகி. இதுக்கு முன்னாடி வெர்ஷன் பார்த்தீங்கன்னா PartyBox 110 இருந்தது. அப்போவே நான் PartyBox 110 வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். அப்போ நான் இந்த ஸ்பீக்கர் அப்போ லான்ச் ஆகலை. அப்புறம் சரி கொஞ்சம் நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கார். அப்போ இந்த ஸ்பீக்கர் லான்ச் ஆச்சு. பட் லான்ச் ஆகும்போது இதோட ப்ரைஸ் ரொம்ப ஹையராக இருந்தது. அதனாலேயே நான் சரி கொஞ்சம் நாள் போட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தேன். தீபாவளி அப்போ கூட இந்த சேல்ஸில் என்னோடய கார்டில் அவ்வளோ ஆஃபர் வரல. அதனால் நான் அதுவும் பர்ச்சேஸ் பண்ணல. இப்போ ரீசெண்டாக ஒரு 2 weeks முன்னாடி எனக்கு கார்டு ஆஃபர் நல்லா இருந்தது. அதனால் ஃப்ளிப்கார்ட்டில் இது நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட் அண்ட் அமேசான் போத்லேயும் இதில் அவைலபிளாக இருக்குது. நியரஸ்ட் ஸ்டோரில் கூட நான் குரோமாவில் கூட போய் நான் விசிட் பண்ணி பார்த்துருந்தேன், நேர்லேயும் பார்த்துருந்தேன். அங்கே சிமிலர் ப்ரைஸ் தான் இருந்தது. உங்களுக்கு எங்கே தேவையோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக நான் இது பர்ச்சேஸ் பண்ணி ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி இருந்தது. நான் ஆக்சுவலாக அப்போவே ஓப்பன் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நான் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 1 week-ஆக இந்த ஸ்பீக்கர் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இதோட அன்பாக்சிங் அண்ட் ஓவர்வியூ ஃபஸ்ட்டு நீங்கள் டிசைன் ஆஸ்பெக்டில் எல்லாம் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்பீக்கரை பற்றி என்ன கருத்து அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணாமல் இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸ் உள்ள பார்த்தீங்கன்னா JBLோட ஸ்பீக்கர் இருக்குது. அஃப்கோர்ஸ் இதை ஒரு கிளாத் மாதிரி மெட்டீரியலில் மூடியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சீல் பிரித்து அப்புறமா உல்ட்டாவாக கவுத்தி தான் இந்த ஸ்பீக்கரை எடுக்கணும். அப்படி எடுத்தோன்னா கொஞ்சம் எடுக்க முடியாது. அது தவிர இன்னொரு சின்ன பாக்ஸ் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பவர் கேபிளும் யூசர் மேனுவல் உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ இந்த யூசர் மேனுவல் பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி செட்டப் பண்ணுறது இந்த டிவைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டார்ட் கைடு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி நம்ம ஆன் பண்ணுறது, ஆப்பில் எப்படி பேர் பண்ணுறது, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, கிட்டார் எப்படி கனெக்ட் பண்ணுறது, மைக் எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த மேனுவலில் உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது இல்லாமல் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் வாரண்ட்டி இன்ஃபர்மேஷன்ஸை பற்றி தனியாக ஒரு புக்லெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு இந்த பேப்பரில் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இது வேணும்னா நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பவர் சப்ளை கொடுக்குறோம், இந்த ஸ்பீக்கருக்கான பவர் சப்ளை கொடுக்குற இந்த ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ கேபிள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 meters கிட்ட ஒரு லென்த் இருக்கும். கேபிளோட குவாலிட்டி பற்றி சொல்லியே ஆகணும். கேபிளோட குவாலிட்டி நிஜமாகவே சூப்பராக இருக்குது. நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க. எந்த ஒரு லோ குவாலிட்டியான மெட்டீரியல் இவங்க யூஸ் பண்ணலை. கேபிளோட குவாலிட்டி நல்லாவே இருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம ஃப்யூச்சரில் இந்த ஸ்பீக்கர் நிறைய நம்ம யூஸ் பண்ணால் கூட இந்த கேபிளோட நல்ல லைஃப் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மெட்டீரியல் நல்லாவே யூஸாக இருக்குது. லோக்கல் குவாலிட்டி மாதிரி இல்லை, நீங்களே பார்க்கலாம். அதுக்கப்புறமா இந்த ஸ்பீக்கரோட இந்த கிளாத் எடுத்துட்டோன்னா உள்ளே நமக்கு
JBLோட பார்ட்டி 120 ஸ்பீக்கர் இருக்குது. ஸோ இதோட லுக் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லுக் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து மெட்டாலிக் கிரில் அண்ட் சென்டரில் வந்து JBLோட அந்த லோகோ கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து 2 சப்வூஃபரும் 2 ட்வீட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா 160 வாட்ஸு. ஸோ 160 வாட்ஸ்க்கான ஸ்பீக்கர்ஸ் வந்து இதில் மொத்தமாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டல் 4 ஸ்பீக்கர்ஸ், 2 சப்வூஃபர், 2 ட்விட்டர்ஸு. ஸோ சென்டரில் வந்து JBL லோகோ பிளேஸ் ஆகிருக்கு. நிஜமாக ஒரு பிக் போல்டு லெட்டர்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம டாப் பேனலில் பார்ப்போம். டாப் பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன்ஸ் அண்ட் மேலே வந்து ஒரு தம்ஸ் அப் லோகோ வச்ச பட்டன்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து பவர் ஆன் பட்டன் கிளிக் பண்ணிடுறேன். ஸோ ஒன்ஸ் நான் கிளிக் பண்ணிட்டேன்னா ஸோ இந்த பட்டன்லேயே வந்து லைட் வந்து க்ளோ ஆகுது. ஸோ மேலே வந்து ஒரு ஒயிட் கலர் ஸ்ட்ரிப்பு மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து உங்களோட பேட்டரியோட இன்ஃபர்மேஷன் வந்து காமிக்கும், எத்தனை % பேட்டரி அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பவர் பட்டனுக்கு மேலே இருக்கிற அந்த லைட் தான் வந்து காமிக்கும். ஓகே, இப்போ ரைட் சைடு வந்து நமக்கு நார்மல் வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து நம்மளோட லைட் செட்டப்பை சேஞ்ச் பண்ணுறதுக்கான செட்டப் கொடுத்துருக்காங்க. டாப்பில் இந்த பட்டன்ஸை நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு அந்த ஹாரன் சவுண்டோ இல்லை பார்ட்டி மோடுக்கான சில சவுண்டு, அந்த சிடி தேடுற மாதிரி ஒரு சவுண்டெல்லாம் வரல, அதெல்லாம் வந்து இதில் நம்ம வச்சுக்கலாம். ப்ளூடூத் பட்டன் கிளிக் பண்ணால் ப்ளூடூத் பேரிங் மோட் வரும். சென்டரில் இந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்து மல்டிபிள் ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். அப்புறம் பேஸ் பூஸ்ட், இதை நம்ம கிளிக் பண்ணோன்னா நார்மல் பேஸ், நார்மல் டீப் பேஸும் பஞ்சி பேஸும் ஆன் பண்ணுற ஆப்ஷன் இதில் இருக்குது. ஸோ நான் ஒன்ஸ் லைட் ஆஃப் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு இந்த பட்டன்ஸ் எல்லாமே வந்து தெரியும். ஸோ நீங்கள் நைட் டைமில் இந்த ஸ்பீக்கர் கேரி பண்ணால் கூட உங்களுக்கு லைட்ஸ் இருக்கிறதுனால நல்லாவே தெரியும் இந்த பட்டன்ஸு. அதே மாதிரி மேலே வந்து இந்த ஸ்பீக்கர் நம்ம பிடிக்கிறதுக்கு வந்து கிரிப் மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இது ஓப்பன் பண்ணுறேன், க்ளோஸ் பண்ணுறேன், அதோட லாக் சவுண்ட் எப்படி இருக்குன்னு கேளுங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம இது எடுத்தோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு லாக் ஆயிரும். அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி நம்ம திருப்பி இது பிளேஸ் பண்ணும்போது அதுவும் வந்து ஒரு லாக் சவுண்ட் வரும் கடக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பிடிக்கிறதுக்கு நல்ல ஹேண்டியாக இருக்குது. ஸோ இதை நம்ம ஈஸியாக கேரி பண்ணுறதுக்கு இது இவங்க வச்சுருக்காங்க ஹேண்டில். நமக்கு ஒன்ஸ் நம்ம தேவையில்லை அப்படின்னா நம்ம திருப்பி க்ளோஸ் பண்ணி இதை வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்பீக்கரை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் ஆன் பண்ணோன்னா பூட் சவுண்ட் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகே, ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டாலிக் கிரில்லோட ஃபினிஷிங் வந்து சூப்பராகவே இருக்குது. நிஜமாக சொல்லப்போனால் நல்ல ஒரு சாஃப்ட் ஃபினிஷாகவே இருக்குது. டச் பண்ணாலே அந்த மெட்டீரியலோட குவாலிட்டி வந்து நல்லாவே வந்து ஃபீல் பண்ண முடியுது அந்த மெட்டாலிக் கிரில்லோடது. ஸோ அதே மாதிரி லெஃப்ட் ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஃப்ளாஷ் லைட்ஸ் கொடுத்துருப்பாங்க சின்ன சின்னதாக. இந்த சைடு 3, அந்த சைடு 3, அப்புறம் மேலே வந்து ஒரு LED ஸ்ட்ரிப்பு, கீழே ஒரு LED ஸ்ட்ரிப்பு. ஸோ லைட்டிங் எஃபெக்ட்க்கு நம்ம எந்த லைட் இருந்தாலும் வந்து கலர்ஸ் நம்மளால் வந்து மாற்ற முடியும். ஸோ இந்த ஸ்பீக்கரோட லைட்டிங்கோட கலர்ஸ் நம்ம மாற்றணும், எஃபெக்ட் நம்ம மாற்றணும் அப்படின்னா நம்மளோட மொபைல் ஆப் நம்ம கனெக்ட் பண்ணி எந்த கலர்ஸ் வேணுமோ நம்ம மாற்றிக்கலாம். ஸோ அதுவே வந்து இந்த ஸ்பீக்கரை நான் டர்ன் பண்ணி பார்க்குறேன். ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேவி ஃபீல் மாதிரி ஒரு மெட்டீரியல் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மேட் ஃபினிஷ் மாதிரி ஒரு லுக் தருது. சென்டரில் JBLோட லோகோ இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பேக் சைடு போகலாம். பேக் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு மேலே வந்து ஒரு கேப் இருக்குது. இந்த கேப் ரப்பர் கேப் மாதிரி இருக்கும். இது கழட்டணும் அப்படின்னா வந்து உள்ளே என்னென்னலாம் நம்ம போர்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் இது ஓப்பன் பண்ணேன்னா நீங்களே பார்க்கலாம். டாப் லெஃப்ட்டில் வந்து மைக்ரோஃபோன் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா USB போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஆக்ஸ் கேபிள் இன் பண்ணுறதுக்கான அந்த போர்ட்டும், திருப்பி ஒரு கிட்டாரும் மைக்கும் கனெக்ட் பண்ணுற ஒரு போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே டைமில் நீங்கள் 2 மைக்ரோஃபோனை இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிட்டார் யூஸ் பண்ணால் கூட நம்ம இதில் கிட்டார் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான 2 வால்யூம் செப்பரேட் கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே இன்னொரு பட்டன் கொடுத்துருக்காங்க, செகண்டரி மைக்கு இல்லைனா கிட்டார் ஆப்ஷன். 2த்தில் எது வேணுமோ அதை நம்ம வந்து ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து டேசி செயின் அப்படின்னு சொல்லி ஒரு இன் அண்ட் அவுட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம மல்டிபிள் ஸ்பீக்கர்ஸ் இருந்ததுன்னா இதே மாதிரி நம்ம இன் அண்ட் அவுட் கொடுத்து எத்தனை ஸ்பீக்கர்ஸ் வேணுமோ நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்க, இன் அண்ட் அவுட்டு. அதுக்கப்புறமா இந்த செக்ஷனுக்கு அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியோட கம்பார்ட்மெண்ட் இருக்குது.
ஸோ ஒன்ஸ் நம்ம இதை ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ள பேட்ரி வந்து ப்ளேஸ் ஆகிருக்கு. இதை நம்ம புல் பண்ணோன்னா பேட்ரி நம்ம கையில் வந்துடும். ஸோ பேட்ரியோட பில் குவாலிட்டியும் வந்து நிஜமாக நல்லா இருக்குது. 4700 கிட்ட இந்த எம்ஏஹெச் பேட்ரி. இது நமக்கு வேணும்னா திருப்பி ஒரு ஸ்பேர் பேட்ரி வேணும்னா நம்ம JBLோட சைட்டில் வாங்கிக்கலாம். அது வாங்கி நம்ம மாற்றி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் வந்து இது இந்த ஸ்பீக்கரில் மேஜர் அட்வான்டேஜ். ஏன்னா ப்ரீவியஸ் மாடலில் இந்த பேட்ரி ஸ்வாப் ஆப்ஷனே இருக்காது. ஸோ ஒன்ஸ் இதில் நம்ம ப்ளேஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணோன்னா ஒரு கிளிக் சவுண்ட் வரும். அதோட அந்த பேட்ரி ப்ளேஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ திருப்பி நம்ம அந்த கவரை வந்து மூடிட்டோம் அப்படின்னா அதோட பிளேஸில் இருக்கும். இப்போ கவர் மூடணுன்னா இந்த பட்டனை வந்து நம்ம கீழே இறக்கி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த கவரை வந்து பேட்ரி கம்பார்ட்மெண்ட்டை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனு. மற்ற டிவைஸஸை நம்ம கம்பேர் பண்ண வேறு பிராண்ட்ஸோட ஸ்பீக்கரை கம்பேர் பண்ணால் இது ஒரு நல்லாவே ஒரு பெஸ்ட் ஆப்ஷன், பேட்டரியை நம்ம ஸ்வாப் பண்ணி யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா ஊஃபரோட ஏர் வென்டிலேஷனுக்கு அந்த இது கேப் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து கிட்டத்தட்ட என்னோடய கை அளவுக்கு தான் வந்து இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ பாட்டு வச்சாலுமே வந்து இந்த சைடு பேக் சைடு தான் வந்து ஏர் வென்டிலேஷன் வரப்போகுது. ஸோ இதுலேருந்து தான் வந்து ஃபுல் காற்று வெளியே அது தள்ளப்போகுது. அதுக்கப்புறமா கீழே வந்து நமக்கு பவர் சப்ளையோட அந்த போர்ட் கொடுத்துருக்காங்க பவர் கேபிள் கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ பேக் சைடில் இவ்வளோ தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கருக்கான டெடிகேட்டட் ஆப் தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணிங்கனாலே அதுலேயே வந்து உங்களுக்கு வந்துடும் ஆப் டவுன்லோட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒன்ஸ் ப்ளே ஸ்டோர் போயிட்டீங்கன்னா நீங்கள் இந்த JBL PartyBoxக்கான ஆப்பை வந்து டெடிகேட்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி நீங்கள் பேர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இதில் காமிச்சிடும். ஸோ அதிலே வந்து நம்ம சார்ஜ் எவ்வளோ இருக்குது இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கலாம். லைட் செட்டிங்ஸ் வந்து மாற்றணும் அப்படின்னா எல்லா லைட் செட்டிங்ஸ்க்கான ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. ஈக்குவலைசர், பேஸ் பூஸ்ட்டு, பேஸோட மோடு எல்லாமே வந்து இந்த ஆப்பில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு எது தேவையோ நம்மளோட கஸ்டமைஸ் வந்து எல்லாமே இந்த ஸ்பீக்கரில் நம்ம பண்ணிக்கலாம். மெயினாக வந்து இந்த ஆப் நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னாலே லைட் கண்ட்ரோல்ஸ்க்கு தான் மெயினாக இந்த ஆப் யூசேஜ். ஸோ லைட் வந்து எந்த மாதிரி வேணும், டாப்பில் இருக்கிற ஸ்ட்ரிப்பு மட்டும் வேணுமா, இல்லை இந்த சர்க்கிள் லைட்டு எந்த பேட்டர்ன்ஸில் வேணும், எந்த லூப் மோடில் வேணுமா, நியான் லைட் வேணும், பவுன்ஸில் வேணுமா, எந்தெந்த ஃபங்க்ஷன்ஸ் மாற்றினா லைட் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் மாறும். அதே மாதிரி வந்து லைட்டிங் ஆஃப் பண்ணணும் கூட இதில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கிள் லைட்ஸ் ஆஃப் பண்ணணும், இல்லைன்னா இந்த ஃப்ளாஷ் லைட் ஆஃப் பண்ணணும், மேலே இருக்கிற அந்த ஸ்ட்ரிப் லைட் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் கஸ்டமைஸாக உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி இந்த ஸ்பீக்கரோட எல்லா இதுவும் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இந்த லைட் செட்டப்பை. ஸோ எல்லா செட்டப்புக்கான ப்ராசஸும் வந்து இந்த ஆப்பில் தான் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ மேலே வந்து டாப் பேனலில் நமக்கு லைட்டிங்க்கான டைலுமே வச்சுருக்காங்க இல்லையா, அந்த டைலில் என்னென்ன லைட் செட்டப்லாம் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா செட்டப்பும் வந்து இந்த ஆப் மூலிமா நீங்கள் கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு லைட்டிங்கும் வந்து எந்த மாதிரி கலர்ஸ் வேணும், எனக்கு பர்டிகுலராக இந்த கலர் தான் வேணும், இந்த கலர் இல்லைனா மிக்சிங் கலர் வேணும், நியான் லைட் வேணும், ஆட்டோமேட்டிக் ஸ்விட்ச் ஆகட்டும் அப்படின்னா கூட எல்லா கண்ட்ரோல்ஸுமே வந்து இந்த ஆப்பில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஆப்பில் வந்து எஃபெக்ட் லேப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் நீங்கள் போனீங்கன்னா இவங்களோட டிஃபால்ட் எஃபெக்ட்லாம் இருக்கும் இல்லையா, இந்த பார்ட்டி ஸ்பீக்கருக்கு இந்த CD தேயிற மாதிரி சவுண்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வேணும்னா இதில் நம்ம இந்த ஆப்பில் நம்ம கிளிக் பண்ணோன்னா அந்தந்த சவுண்ட் வந்து நீங்கள் கேட்கலாம். இந்த எஃபெக்ட்லாம் நீங்கள் ப்ளே பண்ண அது வந்து உங்களுக்கு ஸ்பீக்கரில் சவுண்டாக வரும். அதுக்கப்புறமா டாப் பேனலில் கஸ்டமைசேஷன் பண்ணோம், இந்த பட்டன் கிளிக் பண்ணால் இந்த சவுண்ட் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சேஞ்ச் பண்ணோன்னா கூட இந்த 3 பட்டன்ஸ்க்கு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த பட்டன் கிளிக் பண்ணால் எந்த எஃபெக்ட் வேணும், ஹார்ன் சவுண்ட் வேணுமா, இல்லை பார்ட்டி மோடு அந்த இது வேணுமா, இல்லை கிளாப்ஸ் பண்ணுற மாதிரி சவுண்ட் வேணுமா அப்படின்னு சொல்லி கஸ்டமைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மல்டிப்புளாக இந்த ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணோம். ப்ரீவியஸ் மாடல்ஸ் JBL PartyBox 110, 310 இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஸோ ஒரு செட்டப் நீங்கள் க்ரியேட் பண்ணுங்க, 2 ஸ்பீக்கராக நீங்கள் யூஸ் பண்ணுங்கணும் அப்படின்னா வந்து இந்த ஆப்ஷன் நீங்கள் ப்ரீவியஸ் மாடலோட கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை சேம் இதே மாடல் வந்து லெஃப்ட் ரைட்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஸ்டீரியோவாக யூஸ் பண்ணிக்கணும் கூட வந்து சேம் மாடலை நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்பீக்கரோட சவுண்ட் டெஸ்ட்டு பாருங்கள். சவுண்ட் டெஸ்ட்டில் வந்து நான் இப்போதைக்கு காப்பிரைட் இல்லாத மியூசிக் தான் வந்து போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு மூவி சாங் அமரன் மூவியோட சாங்ஸ் வந்து நான்
இதுவும் சவுண்ட் டெஸ்ட் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கிளிப் இதில் அட்டாச் பண்ண முடியாது, காப்பிரைட் இஷ்யூ வரனால நான் இன்னொரு கிளிப்பாக வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணி லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இன்கேஸ் அந்த மூவி சாங்ஸ் கேட்கணுன்னா கீழே லிங்க் கிளிக் பண்ணி அதில் நீங்கள் போய் கேட்டுக்கலாம். இப்போதைக்கு இதில் நான் காப்பிரைட் மியூசிக் வந்து ப்ளே பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹெட்ஃபோன்ஸ் போட்டு கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு கிளியர் ஐடியா வரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அந்த ஓவர்வியூ சவுண்ட் டெஸ்ட் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து ரியல் சவுண்ட் டெஸ்ட் வந்து நம்ம நேரில் இருக்கும்போது அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆனால் வந்து இப்போ நம்ம ஹெட்ஃபோன் போட்டு மேக்ஸிமம் கேட்டோம்னா அதோட பேஸ் எப்படி இருக்குது, ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு நம்மளால் கொஞ்சம் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். பட் அக்யூரேட்டாக இருக்காது, ஏன்னா ஒரு ஹெட்ஃபோன்லேயே வந்து சவுண்டு மாறும். போட்டோட ஹெட்செட் இருக்கும், JBL இருக்கும், சோனி இருக்கும், ஒருத்தர் ஒரு ஹெட்செட் போட்டிருப்பாங்க, அதில் ஒரு எஃபெக்ட் வந்து லைட்டாக மாறும். ஆனால் நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் வந்து அதோட ரியலான சவுண்டு வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் இந்த ஸ்பீக்கர் நான் நேரில் வச்சு தான் கேட்டிருக்கேன் கரெக்டாக. நீங்கள் வந்து இப்போ ஹெட்ஃபோன் மூலிமா அந்த ஆடியோ டெஸ்ட் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த ஆடியோ டெஸ்ட்லேயே உங்களுக்கு ஒரு ரஃபான ஐடியா கிடச்சிருக்கும். பட் இன்ஸ்டெட் ஆஃப் நான் வந்து நேரில் இது கேட்குறேன் கரெக்டுங்களா. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பீக்கரில் சவுண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது, நிஜமாக சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணலாம், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க். அமேசானோடது, ஃப்ளிப்கார்ட்டோடது இருந்தால். ஸோ அரௌண்ட் வந்து 35,000 இருந்தது ஸ்டார்டிங்கில். நான் ஆக்சுவலாக தீபாவளிக்கு முன்னாடி சொல்கிறேன், சரிங்களா. அதுக்கப்புறம் தீபாவளி சேல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-32 இந்த ரேஞ்சில் இருந்தது. கார்டு ஆஃபர்ஸ் நிறைய இருந்து. இப்போது வந்து கிராஜுவலாக ஸ்டேபிளான ப்ரைஸ் தான் வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 33-32 இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. 30 இருந்தால் பெஸ்ட்டான ப்ரைஸு. அதுலேயும் கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணி வாங்கினீங்கன்னா இன்னும் செம்ம வர்த்தான ஆஃபர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ ப்ரைஸ் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கிளிக் பண்ணி என்ன ப்ரைஸ் இருக்குன்னு பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ராடக்டோட குவாலிட்டி வந்து டாப் நாச். இதில் யூஸ் பண்ண எல்லா மெட்டீரியல், இந்த மெட்டல் கிரில்லாக இருக்கட்டும், அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே டாப் நாச் குவாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு குறையும் சொல்லவே முடியாது. எனக்கு இந்த ஸ்பீக்கரில் மேஜராக பிடிச்சதே வந்து இந்த லைட்டிங் தான். ஏன்னா ப்ரீவியஸ் மாடல் வந்து PartyBox 110 வந்து அதுலேயும் லைட்டிங் இருக்கும். பட் இதில் இந்த புது மாடலில் வந்து நியான் லைட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் கலர்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம் ப்ரீவியஸ் மாடலுக்கும் இந்த மாடலுக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் மாடலில் வந்து இங்கே சைடில் வந்து ஒரு ஃப்ளாஷ் லைட் மாதிரி அடிக்கும் இல்லையா, இங்கே ஒரு 3 இங்கே ஒரு 3 ஃப்ளாஷ் லைட் இருக்கும். அந்த ஃப்ளாஷ் லைட் வந்து ப்ரீவியஸ் மாடலில் கிடையாது, இப்போ தான் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. வெறும் டாப்பில் மட்டும்தான் அந்த ஃப்ளாஷ் லைட் இருக்கும் ப்ரீவியஸ் மாடலில். இதில் டாப்லேயும் இருக்கும், இந்த சைடு 3 இந்த சைடு 3 அதுவும் இருக்கும். அதே மாதிரி இந்த நியான் லைட்டோட கலர் சூப்பராக இருக்குது. இந்த ஸ்பீக்கருக்கு மெயின் ஹைலைட்டு இந்த லோகோ தான். இந்த லோகோ வந்து ஆக்சுவலாக நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இதில் சின்னதாக ஒரு ஸ்டிக்கர் மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் அதை விட இந்த லுக் வந்து 10 டைம்ஸ் பெட்டராகவே இருக்குது. அதே மாதிரி இந்த குவாலிட்டி, இந்த சவுண்டோட குவாலிட்டி எப்படின்னா வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து ஆக்சுவலாக நான் இண்டோரில் என்னோடய ரூமில் தான் வந்து ஆக்சுவலாக வச்சு நான் இது பாட்டு கேட்டுட்ருக்கேன். ஆனால் என்னால் வந்து ஒரு 40-45 ரேஞ்சில் தான் வந்து வால்யூமே வைக்க முடியுது. அதுக்கு மேலே வச்சேன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது சவுண்டு. ஏன்னா இது பார்ட்டி பாக்ஸ்னால நல்லா வைடர் ரேஞ்ச், நல்லா ஓப்பன் ஸ்பேஸில் வச்சு வந்து நீங்கள் இந்த பார்ட்டி பாக்ஸில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சாங்ஸு, மியூசிக் எல்லாமே. இப்போது ஆக்சுவலாக ஹோம் மியூசிக்ஸ்க்கும் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு மியூசிக் லவராக இருந்தீங்க, நல்ல ஒரு பேஸ் அண்ட் கிளாரிட்டி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வீட்லேயும் யூஸ் பண்ணலாம். இப்போ என்னோடய ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இருந்தாலுமே அபோவ் ஒரு 45 போகும்போது விண்டோவோட அந்த கிளாஸ்லாம் வந்து ஷேக் ஆகிற அந்த சவுண்ட் வந்து நிறைய வருது. ஸோ அதிகமாக வச்சேன்னா அதிகமாக வந்து வைப்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுது. இதுவே வந்து நான் இப்போ அவுட்டோரில் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா இந்த ஸ்பீக்கர்லாம் சூப்பராக இருக்கும். நான் அவுட்டோர் வீடியோலாம் எதுவும் கேப்சர் பண்ணல, ஏன்னா இப்போ நான் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்னால என்னால் அந்த மாதிரி எதுவும் கேப்சர் பண்ண முடியல. பட் வந்து நான் இது வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து ஹிந்திலலாம் ரிவ்யூ பார்த்தேன், அவுட்டோரில் எப்படி இருக்குது அந்த சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னு. எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ இண்டோர்லேயே வந்து அரௌண்ட் 40லேயே வந்து வாய்ஸ் அதிகமாக இருக்குது, அவுட்டோர்லேயே இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த பார்ட்டி ஸ்பீக்கர் நான் பர்ச்சேஸ் பண்ண மெயின் ரீசனே வந்து கேஷுவலாக வந்து மியூசிக் லிசன் பண்ணுவேன் நான் ஆஃபீஸ்லேருந்து வந்த அப்புறமா, அதுக்கு மெயின். அதுக்கப்புறமா வந்து இப்போது என்னோடய வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா கூட இது போட்டு நான் யூஸ் பண்ணலாம். இல்லை ஏதாவது சின்ன பர்த்டே ஃபங்க்ஷன் ஏதாவது ஒரு ஹாலில் வச்சுருக்கேன் அப்படின்னா கூட ஏதாவது மியூசிக் வைக்கணும் அப்படின்னா நான் இதை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே வேணால் நான் ட்ராவல் பண்ணலாம், அப்போது எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா இதில் பேட்ரி இன்பில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பவர் சப்ளை வேணும்னா பவர் சப்ளையில் கொடுக்கலாம். இன்னொரு விஷயம், பேட்ரி வந்து இதில் மேஜர் அட்வான்டேஜ் இந்த மாடலில் ரிமூவபிள் பேட்ரி தான். ஏன்னா ப்ரீவியஸ் மாடலில் உங்களால் ரிமூவ்லாம் பண்ண முடியாது, இப்போ இதில் ரிமூவ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நாளைக்கு ஃபியூச்சரில் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சோ பேட்டரி போயிடுச்சுன்னா கூட செப்பரேட்டாக இது வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் JBLோட வெப்சைட்டில் போய் பார்த்தேன், அரௌண்ட் 3500 தான் இருக்குது இந்த பேட்டரியோட காஸ்ட்டு. இல்லை நீங்கள் இப்போ ட்ரெக்கிங்கு, அவுட்டிங் அந்த மாதிரிலாம் போகிறீங்க, ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரிலாம் போகிறீங்க, ஸோ அங்கே வந்து உங்களுக்கு பேட்ரி பத்தாது, ட்ரெயின் ஆகும் அப்படின்னா இன்னொரு ஸ்பேர் பேட்டரி வாங்கிட்டு ஒரு பேட்டரியில் சார்ஜ் ஆனால் கூட அதை கைட்டுட்டு நீங்கள் இன்னொரு பேட்டரி போட்டு கூட நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மேஜர் இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டெப் வந்து JBL எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா மற்ற ஸ்பீக்கர் இப்போ பார்ட்டி ஸ்பீக்கரில் வந்து சோனி வந்து அடுத்த இதில் இருக்கும், ஆனால் அதிலே வந்து ரிமூவல் பேட்டரி அவங்க யாருமே வந்து இன்னும் ப்ரொவைட் பண்ணல. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து இந்த ரிமூவல் பேட்டரி வந்து இவங்க கொண்டு வந்தது ஒரு மேஜர் அட்வான்டேஜ். அதே மாதிரி நான் பேட்டரியை ரிமூவ் பண்ணிவிட்டு டைரக்ட் பவர் சப்ளையில் கூட போட்டேன். இன்கேஸ் பேட்டரி நாளைக்கு போயிடுச்சோ இல்லை பேட்டரி வந்து எதாவது மிஸ் ஆயிடுச்சோ அப்போது வந்து இது ஸ்பீக்கர் ஓடுமா ஓடாதான்னு சொல்லி ஒரு டவுட் இருக்கும். அப்படிலாம் கிடையாது, பேட்டரியை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு டைரக்ட் பவர் சப்ளையில் போட்டால் கூட உங்களால் இந்த ஸ்பீக்கர் வந்து யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பேட்டரியில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பேக்கப் டைம் வந்து இவங்க 18 hours 15 hours அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் மேக்ஸ் வால்யூம் வச்சு கேட்டிங்க அப்படின்னா அரௌண்ட் 3 to 4 hours அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் ஒரு 50-60 அப்படி அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா 5 hours 6 hours அந்த மாதிரி வரும். நம்மளோட வால்யூமு அண்ட் பேஸ் லெவல் அப்புறம் இந்த லைட்டிங்ஸ் இதெல்லாம் நம்ம எப்படி செட் பண்ணியிருக்கோமோ அந்த யூசேஜை பொறுத்து வந்து பேட்டரி லைஃப் வந்து மாறும். பட் நான் வந்து ஒரு இப்போ 3 days முன்னாடி நான் சார்ஜ் பண்ணியிருந்தேன் 100% சார்ஜ் பண்ணி இப்போ 3 days நான் கேஷுவலாக வந்து வீட்டில் ஒரு அரௌண்ட் 45 வால்யூமில் வச்சு தான் வந்து மியூசிக் கேட்டுகிட்டே இருக்கேன். இப்போது ரிவ்யூக்காக இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது கூட வந்து ஆக்சுவலாக பேட்டரியில் தான் வந்து ஓடிட்டுருக்கேன். நான் அப்போ தான் வந்து இந்த கேபிள் கூட பிரித்தேன். ஸோ இப்போது பேட்ரி பேக்கப்பில் எனக்கு வந்து சர்ப்ரைசிங்காக தான் இருக்குது. நான் நல்லா வால்யூம் வச்சு கேட்கும்போது கூட அந்த அளவுக்கு சீக்கிரமாலாம் ட்ராப் ஆகலை. ஆனால் இதோட பேட்ரி எடுத்து நான் வெளியே பார்த்தேன் அப்படின்னா குட்டியோண்டு சைஸ் தான் இருக்குது. ஸோ என்ன எவ்வளோ இருக்கும் எம்ஏஹெச் அப்படின்னு சொல்லி நான் JBLோட சைட்டில் போய் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 4700 mAh அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போது உங்களுக்கு டபுள் மடங்காக வேணும் அப்படின்னா வந்து இன்னொரு ஸ்பேர் பேட்டரி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இதில் பேக்கப்புக்கு அதை இன்னொரு பேட்டரி நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஓவராலாக பில்ட் குவாலிட்டி வைஸும் சரி, சவுண்ட் குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பின்னாடி மைக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, என்கிட்ட இப்போதைக்கு மைக் இல்லை, பட் இருந்தாலுமே என்னோடய சின்ன ஒரு மைக் இருக்கும், JBL ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கியிருந்தேன், நெக் பேண்ட் இது காலர் மைக். அந்த காலர் மைக் வந்து கனெக்ட் பண்ணி நான் ஒரு வாட்டி யூஸ் பண்ணியிருந்தேன்.
ஸோ நல்லாவே வந்து ஒர்க் ஆச்சு. இதுவே வந்து நீங்கள் வெளியே யாராவது கரோக்கே அந்த மாதிரிலாம் போட்டு ஏதாவது யூஸ் பண்ணோம், கிட்டார் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா கூட அதுக்கான போர்ட்ஸ் வந்து இவங்க பின்னாடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்பீக்கர் வந்து ஸ்பிளாஷ் ப்ரூஃப் கூட. நீங்கள் வெளியே லைட்டாக போகும்போது தூரலோ மழையோ பெய்யுது அவுட்டோரில் நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது பிரச்சனையும் கிடையாது. இது வந்து ஸ்பிளாஷ் ப்ரூஃப் தான். ஸோ ஓவராலாக இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு நான் பார்த்ததில்ல JBL வந்து நிஜமாகவே ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பீக்கர் வந்து ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு தெரியும். லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பண்ணணும் இந்த ஸ்பீக்கரில் அப்படின்னா வந்து நீங்கள் கன்ஃபார்மாக குரோமா அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டோருக்கு போனீங்கன்னா அவங்க ஓப்பன் பீஸ் வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் ஏதாவது பாட்டு போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லாவே வந்து ஒரு கிளாரிட்டி பேஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி JBLோட அந்த ஆப்புக்குள்ளே வந்து நான் ஈக்குவலைசர் வந்து அந்த மூவி மோடு தான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். JBL சிக்னேச்சரும் இருக்குது, மூவி இருக்குது. பட் அந்த மூவி மோடில் இருக்கிற சவுண்டு சூப்பராக இருக்குது எனக்கு பிடிச்ச வரைக்கும். அதே மாதிரி பேஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு டீப் பேஸ் வந்து நல்லா பிடிச்சிருக்கு. இன்னும் 2வது மோடு பஞ்சி பேஸ்க்கு போனேன்னா அதை விட டீப் பேஸ் வந்து நல்லா ஒரு நேச்சுரலான பேஸ் ஃபீல் தருது. அதனால் அந்த மோடு எனக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. இதோட லைட்டிங் சூப்பராக இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நான் ஆக்சுவலாக வீடியோவில் கவர் பண்ண மறந்துட்டேன். என்ன அப்படின்னா இந்த ஸ்பீக்கரோட பேஸில் வந்து உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க ஸ்டாண்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இன்கேஸ் வந்து நீங்கள் வெளியே எங்காவது வைக்கணும் அப்படின்னா அவுட்டிங்கில் வந்து கீழே வைக்கிறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த ட்ரைபாடு ஸ்டாண்ட் மாதிரி வந்து ஸ்பீக்கருக்குன்னு கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம மவுண்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஹோல்டர் வந்து பேஸில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு அந்த கீழே பேஸில் வந்து கேப் மாதிரி இருக்கும். அதை கட்டிட்டு வந்து நம்ம அந்த ட்ரைபாடில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நார்மலாக நமக்கு எப்படி கேமராலாம் நிற்கும் ட்ரைபாடில் அந்த மாதிரி ஸ்பீக்கர் நிற்கும். ஸ்பீக்கருக்கான ட்ரைபாட்லாம் நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ அதை பர்ச்சேஸ் பண்ணால் கூட வந்து இந்த ஸ்பீக்கரில் நீங்கள் அதை ப்ளேஸ் பண்ணலாம். அந்த ட்ரைபாடுக்கான ஹோல்டர் வந்து கீழே இருக்குது. நம்ம அந்த கேப்பை கட்டிட்டோம் அப்படின்னா அந்த ட்ரைபாடில் ஃபிட் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் வந்து பேஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நான் அந்த ஷூட் பண்ணும்போது அதை மிஸ் பண்ணிட்டேன். பட் அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது, நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி டு கேரி பண்ண முடியுமா அப்படின்னா வந்து அதுதான் கொஞ்சம் ஒரு இதுன்னு சொல்லுவேன். ஏன்னா வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 12 kgs கிட்ட இருக்குது. இதுக்கு நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 320 நினைக்கிறேன். அதில் ட்ராலி மாடல் வரும். நீங்கள் அந்த சூட்கேஸ் மாதிரி எடுத்துகிட்டு அப்படியே அந்த வீல்லையே தள்ளிட்டு போயிடலாம். பட் இந்த மாடலில் அந்த மாதிரி கிடையாது. ஹேண்டில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எடுத்துகிட்டு ஹேண்டலில் பிடிச்சிட்டு போகலாம். பட் ரொம்ப நேரமாக நீங்கள் இது தூக்கிட்டு நடக்கிறது அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதோட வெயிட் வந்து கொஞ்சம் நல்லா அதிகமாகவே இருக்குது. ஏன்னா குவாலிட்டி நல்லா கொடுத்துருக்கனால வெயிட்டும் இதில் கூடுதலாகவே இருக்குது. அரௌண்ட் 12 kgsனால கொஞ்சம் தூரம் அப்படின்னா நீங்கள் நடந்து போகலாம். ரொம்ப தூரம் நடக்கிறீங்கன்னா கை வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது ஒரு மைண்டில் வச்சுங்க. இன்கேஸ் நீங்கள் வெளியே எங்கேயாவது ட்ரிப்பு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் காரில் போகும்போது டிக்கியில் போட்டு போயிடலாம். பட் ரொம்ப அதிகமாக போகிறீங்க எங்கேயாவது லாங் ட்ராவலில் 2 வீலரில் வச்சு போகணும் அப்படின்னா அந்த மாதிரி சினாரியோவுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் வந்து இதே ப்ரைஸ் பாயிண்டில் வந்து நான் பார்த்தது சோனியோட ஸ்பீக்கரும் வந்து இந்த ஸ்பீக்கரும் கம்பேரிசன் வீடியோஸ்லாம் வந்து நான் ஆக்சுவலாக பார்த்துருந்தேன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஏன்னா இப்போ நான் வாங்க போகிறது வந்து ஒரு நல்ல மியூசிக் நான் லிசன் பண்ணணுன்னுக்காக தான் வந்து இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு நான் வாங்க போகிறேன். ஸோ அதில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்து தான் வாங்கணும். அதனால் நான் நிறைய கம்பேரிசன் வீடியோஸ்லாம் கம்பேர் பண்ணி தான் இந்த மாடல் நல்லா இருக்குன்னு சொல்லி நான் பர்ச்சேஸ் பண்ணேன். நீங்களும் வந்து நான் சொல்கிறேன்னு வாங்கணும்னு கூட கிடையாது. நீங்கள் ரிவ்யூ பாருங்கள், அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில், யூடியூப்பில் எல்லாம் ரிவ்யூ பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பாசிட்டிவ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்பி தான் வந்து ஆக்சுவலாக நானுமே வாங்கினேன். நான் வாங்கினதுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இதுக்கு ப்ரீவியஸாக நீங்கள் அந்த என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த ஹோம் தியேட்டர் தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. யாருமே டிசப்பாயிண்ட் ஆனதே கிடையாது. நான் ஏன்னா இருக்கிறது சொல்லிடுவேன். ஏன்னா நமக்கு பிராண்டு யாருமே வந்து கொடுக்க போகிறது கிடையாது. ப்ராடக்டாக அவங்க சொன்ன ஸ்கிரிப்டில் நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணி சொல்கிறதுக்கு நான் கை காசு போட்டு வாங்கினேன். இருக்கிறத சொல்ல போகிறேன். நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்க்கு நிஜமாக வந்து ஒரு வர்த்தான ப்ராடக்ட். நீங்கள் வீட்டில் கேட்குறதுக்கும் சரி, இல்லை ஏதாவது வீட்டில் ஃபங்க்ஷனு இல்லை மேரேஜ் ஹாலில் ஏதாவது வச்சு ஒரு பார்ட்டி பண்ணோம், சும்மா ஒரு அவுட்டிங் போகிறீங்க அப்படின்னா செம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்பீக்கரு. எங்கே வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். பவர் சப்ளை இல்லைன்னா கூட உங்களால் பேட்டரியில் கேட்க முடியும். பவர் சப்ளையில் இன்னும் கொஞ்சம் ஒரு 20% வால்யூம் உங்களுக்கு கூடும். ஏன்னா அந்த பவர் சப்ளையில் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்கும். பேட்டரியோட பவரை விட
பவர் சப்ளைல உங்களுக்கு நல்லா இருக்கறனால கொஞ்சம் வால்யூம் இன்னும் கொஞ்சம் அதில் இன்னும் பெட்டராகவே இருக்கும். பட் அதுக்குன்னு பேட்டரியில் மொக்கையாக இருக்கணும்னு நினச்சிடாதீங்க, நல்லாவே இருக்கும் அதுலேயும் சவுண்டு. இந்த ப்ரைஸ் பாயிண்டில் நான் செம்ம சாட்டிஸ்ஃபை. நீங்கள் எந்த ஸ்பீக்கரை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மெயினாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்குறது மூலமாக நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.